வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கேட் எக்ஸாம் பற்றி பார்ப்போம். என்னுடைய ஒரு மாணவர் 5 கேள்விகள் என்கிட்ட கேட்டிருந்தாரு கேட் எக்ஸாம் பற்றி. அந்த கேள்விக்கான விடையை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அவர் கேட்ட முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, வை கேட் இஸ் இம்பார்ட்டன்ட், இந்த எக்ஸாம் எதுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு கேட்டார். அதுக்கு முதல்ல நம்ம அட்மிஷன் ப்ராசஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும். கேட் எக்ஸாம் அப்படின்றது ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம். இந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் எம்பிஏ மெரிட்டில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எம்பிஏவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு 600 காலேஜஸ் கிட்டே இருக்குது. அவங்கெல்லாம் எம்பிஏ ஆஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா நம்பர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ இந்த காலேஜஸில் நீங்கள் எம்பிஏ பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, நுழைவுத் தேர்வு. அது நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. அதில் மிக முக்கியமான எக்ஸாமாக தான் நம்ம கருதுறது கேட் எக்ஸாம், காமன் ஆப்டிடியூட் டெஸ்ட். ஸோ இந்த எக்ஸாம் ஏன் முக்கியமானது அப்படின்னா, அதுக்கு முதல்ல நம்ம அட்மிஷன் ப்ராசஸ் புரிஞ்சுக்கணும். ஒரு காலேஜில் நீங்கள் எம்பிஏ பண்ணணும் அப்படின்னா அதுக்கு 3 வழிகள் இருக்குது எப்படி உள்ளே நுழையணும் அப்படின்னா. முதல் வழி பார்த்தீங்கன்னா கேட் எக்ஸாம், இல்லைன்னா ஜாட் எக்ஸாம், இல்லை மேட் எக்ஸாம், இல்லை டான்செட். இதெல்லாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ். இதில் கேட் தான் முதன்மையானது. ஏன்னா நிறைய காலேஜஸ் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க இந்தியா ஃபுல்லாகவே. ஸோ இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாம் எழுதி அதில் நல்ல மார்க் எடுத்து அதன் மூலியமாக நீங்கள் காலேஜை செலக்ட் பண்ணி உள்ளே போகலாம். இது முதல் வழி. இரண்டாவது வழி பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு காலேஜஸும் மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு சொல்லி தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதாத மாணவர்களுக்கு அங்கே சீட்டு கொடுப்பாங்க. கொஞ்சம் ஃபீஸ் 2லிருந்து 4 மடங்கு வரைக்கும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெரிட்டில் போகிறத விட இது அதிகமாக இருக்கும். மூணாவது வழி பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகணும் அப்படின்னா நீங்கள் அந்த காலேஜ் நடத்துகிற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு இந்த அவேர்னஸ் இருக்காது. ஏன்னா நீங்கள் காலேஜ் எப்படி சேர்ந்துருப்பீங்க, உங்களோட 12th மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு சீட்டு கொடுத்துருப்பாங்க. அஃப்கோர்ஸ் அந்த கேஸ்ட், ரிலிஜன் இதெல்லாம் பார்த்துட்டு. பட் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணுறீங்கன்னா, அதாவது மேற்படிப்பு படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும். நிறைய பேர் அதிகப்படியாக எடுக்கிற எக்ஸாம் எம்பிஏ தான் இல்லையா? ஸோ அப்போ எம்பிஏக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஃபேமஸான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கேட் எக்ஸாம், ஜாட் எக்ஸாம், மேட் எக்ஸாம், அதுக்கப்புறம் டான்செட். இந்த டான்செட் எக்ஸாம் எக்ஸ்க்ளூசிவாக தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். நான் அதுக்கான வீடியோ கூட அப்புறம் போடுறேன். ஸோ இந்த எக்ஸாமில் கேட்டு நீங்கள் எழுதிட்டு நீங்கள் ஒரு காலேஜ்குள்ளே போகும்பொழுது உங்களுக்கு மெரிட்டில் சீட்டு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஃபீஸ் பாரமும் கம்மியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய கிடைக்கும். இதுதான் கேட்டுக்கான ஒரு முதன்மையான அட்வான்டேஜாக நம்ம சொல்கிறது. ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறோம் மாணவர்களுக்கு கேட் எக்ஸாம் எழுதிட்டு நீங்கள் உள்ள எம்பிஏக்கு போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இது ரொம்ப முக்கியமான எக்ஸாம்னு நம்ம சொல்கிறோம். அவர் கேட்ட இரண்டாவது கேள்வி சார் நான் என்னிலிருந்து சார் கேட் படிக்க ஆரம்பிக்கணும், முதல் ஆண்டா இல்லை 2வது ஆண்டா இல்லை கடைசி வருஷத்தில் நான் படிக்க ஆரம்பிக்கணுமா? சரி, அதை ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் இப்போ எம்பிஏ பண்ணலாம்னு டிசைட் பண்ணிட்டீங்க. அதாவது நான் இப்போ யூஜி நிறைய ஸ்பெஷலைசேஷன்ஸ் வந்துடுச்சு இல்லையா? நீங்கள் எக்கனாமிக்ஸ் படித்த மாணவராக இருக்கட்டும், இங்கிலீஷ் படித்த மாணவராக இருக்கட்டும், இல்லை காமர்ஸாக இருக்கட்டும், யார் வேணும்னாலுமே எம்பிஏ பண்ணலாம் இமிடியேட்டாக யூஜி முடித்த உடனே. ஸோ அப்போ நான் அந்த எம்பிஏ பண்ணணும்னா அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. அதை எப்போ நான் ஸ்டார்ட் பண்ணலாம்? முதல் வருஷத்துலேயே பண்ணட்டுமா, இல்லை ஒரு 2வது செமஸ்டரில் பண்ணலாமா? என்ன கேட்டிங்கன்னா நான் எப்போ சொல்லுவேன்னா, முதல் 6 மாதம் நீங்கள் காலேஜ் போனதுக்கப்புறம் எதுவும் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு அடாப்ட் ஆகிக்கோங்க அந்த காலேஜோட. இந்த காலேஜோட சிஸ்டம் எப்படி இருக்குது, அந்த காலேஜ் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ப்ரொஃபஸர்ஸ் எப்படி இருக்காங்க, அதை முதல்ல அந்த ஈடுபாடோட நீங்கள் ஒரு 6 மாதம் அந்த காலேஜோடவே இருங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் என்ன பண்ணலாம்னா நீங்கள் கேட் எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ கேட் எக்ஸாம் எப்போ நீங்கள் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடைசி ஆண்டில் இருக்கீங்க இல்லையா, அப்போ தான் நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு எலிஜிபிளே அப்போ தான். ஸோ அப்போ முதல் ஆண்டிலே ஏன் சார் படிக்க சொல்கிறீங்க அப்படின்னா, இது கிட்டத்தட்ட 2 லட்சம் மாணவர்கள் எழுதுகிற எக்ஸாம் இது. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா இன்டென்ஸான காம்படிஷன். ஸோ காம்படிஷன் அதிகமாக இருக்கிற காரணத்தால் நீங்கள் மார்க் அதிகமாக எடுத்தால் தான் நல்ல காலேஜஸ்லையோ இல்லை நல்ல இன்ஸ்டியூட்லையோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் முதல் ஆண்டு, அதாவது 2வது செமஸ்டர்லேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் 3வது ஆண்டு வரும்பொழுது உங்களுக்கு அதுக்கான பயிற்சி சரியாக இருக்கும். நீங்கள் அதை பாஸ் பண்ணுறதுக்கு, அதாவது நல்ல கட் ஆஃப் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம சஜஸ்ட் பண்ணுறது 2வது செமஸ்டர்லேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறது நல்லது. சரி, நான் இப்போ சார் நான் செகண்ட் இயர் படிக்கிறேன் சார், அப்போ நான் இப்போ லேட் ஆகிடுச்சான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப லேட் ஆகலை. செகண்ட் இயர்னா இப்போ ஹார்ட்லி நீங்கள் 3rd செமஸ்டர் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் இப்போது படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் இன்டென்ஸ் அதிகப்படுத்தணும்.
ஏன்னா உங்களுக்கு வந்து நிறைய நாட்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பசங்களை விட இன்னும் கொஞ்சம் இன்டென்ஸாக படிக்கணும் அப்படின்றது ஒரு சஜஷன். தேர்ட் இயர் பசங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் கிடையாது. இப்போ செப்டம்பர் மாதம் இருக்கும், நவம்பர் 27 எக்ஸாம் வருது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி லைக் 2 months தான் இருக்கு. இந்த 2 மாசத்துல உங்களால் படிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம் தான். அதனால வந்து எக்ஸாம் எழுத வேண்டாம் நம்ம சொல்லலை. உங்களால் எந்த அளவுக்கு எஃபர்ட் கொடுக்க முடியுமோ இந்த 2 மாசத்துல நீங்கள் கொடுங்க. ஏன்னா இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மாணவர்களுக்கு இந்த அவேர்னஸ் இல்லை. கேட் எக்ஸாம் அப்படின்றது நவம்பர் மாதம் வரும். அதே மாதிரி ஜாட் அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்கு, ஜேவியர் ஆப்டிடியூட் டெஸ்ட். இது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் ஒரு பரீட்சை வரும். அதே மாதிரி மேட் அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. மேட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட். அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னாலும் ஜனவரி மாதம், அது வந்து வருஷத்துக்கு 4 வாட்டி வருது. அதுக்கப்புறம் டான்செட், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவருமே டான்செட் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணலாம். டான்செட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதம் இல்லைன்னா மே மாதம் இந்த கேப்குள்ளே வரும். கொரோனாவால் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. ஸோ ஏன் கேட் எக்ஸாம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, கேட் எக்ஸாம் நீங்கள் படிச்சிங்கன்னா சைமல்டேனியஸாக வரக்கூடிய மேட் எக்ஸாமாக இருக்கட்டும், ஜாட் எக்ஸாமாக இருக்கட்டும், டான்செட்டாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் அப்பியர் பண்ணலாம். ஏன் சார் இத்தனை எக்ஸாம்ஸ் இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். சில காலேஜஸ் வந்து ஜாட் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, ஜாட் XAT. சில காலேஜஸ் வந்து மேட்டுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நிறைய காலேஜஸ் வந்து கேட்டுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே வர காலேஜஸ் எல்லாம் டான்செட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ஒரு இன்ஸ்டியூட்டுக்கும் ஒரு மாதிரி ஃப்ரேம் ஒர்க் இருக்கும். ஆனால் சிலபஸ் பார்த்தீங்கன்னா பெரிய வேறுபாடு கிடையாது. நான் வந்து அந்த சிலபஸ் பார்க்கும்பொழுது நீங்கள் கேட்டு படிச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 70% 80% ஜாட்டை வந்து அது ஃபுல்ஃபில் பண்ணுது. இன்னும் 20% நீங்கள் அதிகமாக எக்ஸ்ட்ராவாக படிக்கணும். அதே மாதிரி தான் மேட்டு கூட. உங்களுக்கு நீங்கள் கேட் படிச்சிங்கன்னா உங்களுக்கு மேட் ரொம்ப உபயோகமாக இருக்கும். நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு உங்களுக்கு கரெக்டான ஒரு பாத்வே வந்து அது அமைச்சு தரும். அதே மாதிரி தான் டான்செட்டும். என்னுடைய மாணவர்கள் சில பேர் எல்லாம் டான்செட் எக்ஸாம் வந்து ரொம்ப ஹார்ட்லி லைக் 1 month 2 month தான் படிச்சிருக்காங்க. படிச்சிருந்தும் நல்ல மார்க் எடுத்து இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க கேட் ப்ரிப்பரேஷன் பண்ணாங்க. அது வந்து அவங்களுக்கு டான்செட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இதனால நம்ம சஜஸ்ட் பண்ணுறது மாணவர்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வந்து உங்களால் கேட்டு படிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ படித்தா நல்லது. ஓகேங்களா? இது வந்து 2வது கேள்விக்கான விடையாக நான் கொடுக்குறேன். 3வது கேள்வி அவர் கேட்டது வந்து, சார் நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் வாங்கி படிக்கலாமா, நம்மளே செல்ஃப் ஸ்டடி பண்ணலாமா, இல்லைன்னா நான் வந்து ஏதாவது கோச்சிங் இன்ஸ்டியூட் வந்து போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு வந்து ஒரு 1 word ஆன்சராக சொல்லணும் அப்படின்னா கோச்சிங் இன்ஸ்டியூட் பெட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் எல்லாருக்குமே அந்த சூழ்நிலை அமையாது. சில பேரால் அஃபோர்ட் பண்ண முடியாது, சில பேருக்கு சரியான நேரம் காலம் அமையாமல் இருக்கும். ஸோ அதனால வந்து நம்ம இதுக்கான 1 way ஆன்சரை விட கொஞ்சம் எக்ஸ்டென்சிவாக பார்ப்போம். மெட்டீரியல்ஸ் வந்து எங்கேருந்து வாங்குவீங்க அப்படின்னா, பாஸ்ட் ஒரு 10 வருஷம்கான கொஸ்டின் பேப்பரை நீங்கள் சால்வ் பண்ணுறதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம். கேட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நிறைய படிக்கிறத விட நிறைய MCQ வந்து சால்வ் பண்ணணும். ஏன்னா இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் மாறி போச்சு. முன்னாடி வந்து 3 மணி நேரம் எக்ஸாமாக இருந்தது, இப்போ அதை 2 மணி நேரமாக மாற்றிட்டாங்க. ஆனால் இன்டென்ஸ் பார்த்தீங்கன்னா அதே இன்டென்சிவ் தான். ஸோ 3 ஹவரில் முடிக்கிற எக்ஸாம் வந்து உங்களுக்கு 2 ஹவரில் வந்து கொஸ்டின் எல்லாம் இன்டென்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த டைம்குள்ளே முடிக்கிறதே ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயம் கேட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த எக்ஸாம் அந்த ஃப்ரேம் ஒர்க்கே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்குற மாதிரி அவங்க ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் நாளைக்கு வந்து மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக போகும்போது இதெல்லாம் நீங்கள் ரியல் லைஃப்பில் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் எக்ஸாம்லேருந்தே அதை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்கி நீங்களே செல்ஃப் ஸ்டடி பண்ணீங்கன்னா எந்த கொஸ்டின் படிக்கணும், அஃப்கோர்ஸ் நீங்கள் பாஸ்ட் இயர் கொஸ்டின்லாம் படிச்சிருவீங்க. அதை தாண்டி எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வருது, எதுக்கு நம்ம அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்றது புரிஞ்சுக்கணுன்னா ஒரு கைடன்ஸ் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ மெட்டீரியல்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா செல்ஃப் ஸ்டடி பண்ணணும்னா மினிமம் வந்து இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு 1 வருஷத்துலேருந்து 15 மாதம் மேலே ஆகலாம். வேறஸ் நீங்கள் கோச்சிங் போனீங்க அப்படின்னா அவங்க வந்து ஆல்ரெடி அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ட்ரெயின் பண்ண முடியும். ஸோ கோச்சிங் வந்து நம்ம எதுவும் ஸ்பெசிஃபைடாக சொல்கிறது கிடையாது. டைம் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இல்லை வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு நல்ல இன்ஸ்டியூட் இருந்தது அப்படின்னா அதோட ரிவ்யூ எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அங்கே என்ன ட்ராக் ரெக்கார்டு அப்படின்னு பார்த்துட்டு யூ கேன் திங்க் ஆஃப் ஜாயினிங். ஸோ மெட்டீரியல்ஸாக இல்லை கோச்சிங்கான்னு கேட்டிங்கன்னா கோச்சிங் வந்து பெட்டர். ஏன்னா இது வந்து ஒரு புது எக்ஸாம். ஏன்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இயரில் இந்த எக்ஸாம் எழுத முடியாது, செகண்ட் இயர்லையும் எழுத முடியாது. ஃபைனல் இயரில் மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு. ஃபைனல் இயரில் இன்கேஸ் நீங்கள் மார்க் கம்மியாக எடுத்துட்டீங்கன்னா அடுத்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்து தான் எழுதணும். அப்புறம் வந்து யூ ஆர் நாட் அ காலேஜ் ஸ்டூடெண்ட் எனிமோர், நீங்கள் கிராஜுவேட் ஆகிடுவீங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்காக ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஏன்னா நீங்கள் மே மாதம் அந்த மாதிரி உங்களோட தேர்ட் இயர் முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நவம்பர் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இது ஒரே அட்டெம்ப்ட் தான். அந்த அட்டெம்ப்டில் கிளியர் பண்ணோன்னா யூ ஹேவ் டு கிவ் யுவர் பெஸ்ட் எஃபர்ட்.
isn't it? ஸோ அந்த பெஸ்ட் எஃபர்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டியூட் போகிறது நம்ம சஜஸ்ட் பண்ணுறது. ஸோ 4வது கேள்வியும் 5வது கேள்வியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்டென்சிவாக கேட்டிருக்காரு. எப்படி காலேஜ் செலக்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் டிப்ஸ் வந்து கொடுங்க சார் கேட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த கேள்விக்கு வந்து நான் தனியாக வீடியோஸ் வந்து பண்ணுறேன். காரணம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் ஒன் ஷாட்டில் முடிக்கணும்னு நினைக்க விரும்பலை. பிகாஸ் இது வந்து இப்போ கேட் நிறைய பேர் எழுதுறதுனால இதை பற்றி நான் டீட்டெயில்டாக அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். யாரெல்லாம் கேட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் யாரெல்லாம் கேட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ கிவ் யுவர் பெஸ்ட் எஃபர்ட். நான் டிப்ஸ் வந்து சிலது சொல்கிறேன், அது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். யூ வில் பி ஏபிள் டு அச்சீவ் த டார்கெட். ஸோ தேங்க்யூ அண்ட் காட் பிளஸ் யூ ஆல்.